இந்த தியானத்தில் இன்றைய பிரதம பேச்சாளர் எங்கள் டாக்டர் சதா மாஸ்டர். அவர் கடந்த ஒரு வருடமாக எங்களுடன் சேர்ந்து தியானம் செய்து வருகின்றார்கள். அவர்கள் அவருடைய ப்ரொஃபஷன் டாக்டராக இருந்து இப்போ ரிட்டையர் பண்ணினாலும் அவர் தொடர்ந்து தனது வேலையில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில்தான் வாழ்ந்து வருகின்றார்கள். ஒரு வருஷமாக தியானம் செய்து தியானத்தால் எத்தனையோ நன்மைகள் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு சொல்வது என்னென்றால், தான் தியானத்துக்கு வர முதலே இந்த தியானத்தை பற்றி தெரிந்திருந்தால் தான் இந்த தியானத்தை தன் பேஷன்ஸுக்கு சொல்லி கொடுத்திருக்கலாம் என்று தான் அவன் ஒரு கவலைப்படுவார். மற்றும்படி இப்பவும் எத்தனையோ பேருக்கு இந்த தியானத்தையும் சொல்லி கொடுத்து அவர்களுக்கு அவர்கள் மனநிலை பாதிப்புப்பட்டாலும் அதற்கேற்ற மாதிரி அவர்களுடன் பேசி அவர்கள் இப்பொழுது தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தவறாமல் எங்களுடன் 3 நேரமும் கலந்து கொள்வார்கள் என்று அவர்கள் எங்களுக்கு தனது அனுபவங்களையும் கூறி வேறு என்ன பேசுறான்னு ஒரு சர்ப்ரைஸா வச்சிருக்கிறபடி எனக்கு தெரியாது என்ன பேசுறான்னு. இப்பொழுது அவர்களை அன்புடன் எங்கள் குழுவின் சார்பாக அழைக்கின்றோம். அவர் பேச்சை தொடங்குவார்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் சதா மாஸ்டர், நீங்க ஷேர் பண்ணலாம் நீ ஸ்கிரீனை. அன்மியூட் பண்ணுங்க சதா மாஸ்டர். பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட் சைடுல இருக்கு, அது என்ன மாதிரி எடுக்கிறது? நீங்க வியூ இருக்குல்ல, வியூல போய் ஃபுல் ஸ்கிரீன் போட்டுருங்க. ஓகே, இப்ப நீங்க ஷேர் பண்ணலாம் ஸ்கிரீனை. நான் போடுறேன் பாருங்க. ஓகே, ஸ்லைட் ஷோ ஆமா இல்ல வடிவா தெரிகிறது. மிகவும் நன்றி, அருமையா இருக்கு. சொல்லுங்க, நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? ஆமா, வெரி குட், எக்ஸலன்ட். அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று ஸ்மார்ட் ஈட்டிங் பார்ட் 1 என்று தான் போட்டிருக்கிறேன். நான் முழுதும் கதைக்கிறாது என்ற தலைப்பில் பேசப்படுகிறேன். முதலில் எனது சொந்த அனுபவங்களை கூறி அதன் பின்பு முக்கியமான சில விடயங்களை பகிர்ந்து கொள்வேன். நேரம் கருதி சுருக்கமாக கூற வேண்டி இருக்கிறது. இப்போது எனது கதைக்கு வருகிறேன். நான் இலங்கையில் வாழ்ந்தபோது அதிக நேரம் இயற்கை வளம் மிகுந்த தாத்தா பாட்டியின் ஊரில் இருப்பது வழக்கம். அவர்களின் வீட்டிற்கு வெளியே வந்தால் மிகவும் அழகான தோட்டங்களும் வயல்களும் உயிரினங்களும் பட்சிகளும் உட்பட இயற்கையுடன் ஒன்றி காட்சி அளிக்கும். அதன் அழகோ மிக அழகு. அவர்களின் வயலில் விளைந்த சிறுதானியங்களையும் தங்கள் முக்கியமான உணவாக பாவிப்பார்கள். தங்கள் தோட்டத்தில் உண்டாக்கிய பழங்கள் மரக்கறிகள் அனைத்தையும் பாவிப்பார்கள். கடைகளில் போய் அவர்கள் அரிசி தொடங்கி ஒரு பொருட்களுமே வாங்குவதில்லை. அவர்கள் தரும் உணவை அனைத்தையும் உண்டு மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்தேன். எனது வீட்டிலும் நாங்கள் சிறிய தோட்டம் வைத்திருந்தோம். அதிலிருந்து கிடைத்த காய்கறி வகைகளும் பழங்களும் எங்கள் அனைவருக்கும் போதுமாக இருந்தது. தாத்தா பாட்டி அவர்களின் மக்கள் எல்லோரும் சேர்ந்து விளைவிக்கும் சிறுதானியங்கள் எங்களுக்கு தொடர்ந்து வருடம் முழுவதும் பாவிப்பதற்கு தருவார்கள். இத்தானியங்கள் மிகவும் ஆரோக்கியம் அளிப்பவை. அதிலிருந்து பல வகையான உணவுகளை உண்டு மகிழ்வோம். மீண்டும் உங்கள் ஆவலை தூண்டிவிட்டேன். ஆனாலும் உங்களில் பலர் எங்களைப் போல நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உண்டிருப்பீர்கள். ஆனாலும் நினைவு கூறுவதற்காகவும் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்வதற்காகவும் கூற விளைகிறேன். ஒரு சிறு உதாரணம், பனைமரத்தை எடுத்துக்கொண்டால் பனைமரத்திலிருந்து ஒவ்வொரு பொருட்களும் அதிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு பொருட்களும் அதிகமானவ உணவுக்காகவும் மற்றது ஓலை அண்டா அதுல இருந்து வேலி அடைப்பார்கள், கூரைக்கு பாவிப்பார்கள். அப்படி பலவிதமான உதவிகள் இருக்கு. தனியா பனைமரத்திலிருந்து பிரயோசனத்தை சொல்றாண்டா ஒரு தனி பேச்சாயே சொல்லலாம். அவ்வளவுக்கு பிரயோசனமான வளம் மிகுந்த நாடாக இருந்தது. இப்ப பனைகள் பலவும் தரிக்கப்பட்டு அந்த நிலையில் இல்லை. பிரபஞ்சம் தந்த பொக்கிஷம் என்றுதான் பனைமரத்தை கூறுவது தவறல்ல. நான் கூறியவற்றை பற்றியும் நாங்கள் அனைவர் உண்ட ஆரோக்கிய உணவுகளை பற்றியும் ஒரு கணம் நினைத்து பாருங்கள். நான் அவற்றை நினைவுபடுத்துவது
படுத்துவ போது பூரிப்படைகிறேன். சிறு வயதிலே எனக்கு மனத்தின்மை, அதாவது வில் பவர் அதிகமாக இருந்தது என்று கூறலாம். நான் ஆரோக்கிய வாழ்விற்காக ஆரோக்கியமான உணவுகளை உண்டேன். அதனால் அதிக பயன் பெற்றேன். அது ஒரு புறம் இருக்க, நாட்டு நிலைமை காரணமாக புலம்பெயர்ந்து இங்கிலாந்து வந்து சேர்ந்தேன். அதன் பின் நடந்தது என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக உணவு முறைகள் மாறியது, பழக்க வழக்கங்கள் மாறியது, சிவியம் சூழல் மாறியது. பல மாற்றங்களினால் கொஞ்சம் கொஞ்சமாக எனது மனத்தின்மை குறைய தொடங்கியது. காரணம் ஒன்றல்ல பல. இப்ப கூறியது சிலது. சோதனை சித்தி பெற வேணும். சோதனை பாஸ் பண்ணாவிட்டால், அதுல சித்தி கிடையாவிட்டால் ஒரு டாக்டராக வைத்தியராக வேலை செய்ய முடியாது. இருப்பதற்கு இடம் தேவை. அங்கு இலங்கையில் இருந்த போது ஆர்கானிக்கலி க்ரோன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லலாம். ஏனென்றால் நாங்கள் கிருமிநாசினி ஒன்றும் அடிக்கிறது இல்லை. சொந்த முறையிலேயே இதுகள் தயாரிச்சு மரங்களை வளர்த்தது. இங்க வந்து அந்த நேரம் வந்தவுடனே ஒரு வேலையும் இல்லாட்டி போய் ஆர்கானிக் இதெல்லாம் வாங்கி கொண்டு போகலாம். அது எக்ஸ்பென்சிவ் மாதிரி இருக்கும். அப்போது நான் என்ன செய்தேன் என்றால், இங்கே இருக்கிற வசதியான கிடைத்த உணவுகளை சாப்பிட தொடங்கினேன். ரோஸ்பான், இடியப்பம், புட்டு அனைத்தையும் அருந்த தொடங்கினேன். இது மட்டுமல்ல, கலோரி கணக்கும் பார்க்க முடியவில்லை. அதில் ஒரு காரணம், இலங்கையில் இருந்தபோது அதிகமாக நடப்போம், சைக்கிள் ஓடுவேன், எல்லாம் செய்வேன். இஞ்சி வந்த பிறகு அதுகள் ஒன்றும் இல்லை. கார் ஓடுறதும் போயிடுற வண்டியும் பஸ்ஸும் பாவிப்போம். அதால் அந்த கலோரி கவுண்ட் கூடிக்கொண்டே போனது. ஆரோக்கியம் இல்லாத உணவை உண்ணத் தொடங்கியதால் கிரேவிங் தொடங்கியது. அதாவது பசி, அதோடு இந்த பேப்பசி என்றார்கள் சில பேர் சொல்லுவார்கள். அந்த தாங்க இயலாத ஒரு பசி ஒன்று தொடங்கும் மக்களுக்கு அதை கிரேவிங் என்று விளங்கப்படுத்துகிறார்கள். உங்களில் யாருக்காவது இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கின்றதா என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு சிறு உதாரணமும் கூற விரும்புகிறேன். லண்டனில் நான் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை செய்யும் ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்டில் வேலை செய்த போது பல தடவை உணவு அருந்தவும் நேரம் கிடையாது. அங்கு பலரும் கொண்டு வந்து பிஸ்கட், சாக்லேட்ஸ் போன்ற பொருட்களை வைப்பார்கள். பசி வந்தவுடன் அவற்றைத்தான் உண்போம். அதன் விளைவுதான் என்ன? கலோரி எடுத்தது கூடிக்கொண்டே போனது. அதன் விளைவு உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான், நிறை கூடிக்கொண்டு போனது. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது நான் எப்படி பழைய நிலைக்கு வரலாம் என்று தீவிரமாக முயற்சி செய்ய தொடங்கினேன். பல புத்தகங்களை வாசித்தேன். இது தொடர்பான பயனுள்ள பேச்சுக்களை கேட்டேன். அனுபவசாலிகள் பலருடன் கதைத்தேன். அனுபவசாலிகள் அவருடன் கதைத்து சில நியூட்ரிஷனல் கான்ஃபரன்ஸ், அதாவது ஊட்டச்சத்து சம்பந்தமான கான்ஃபரன்ஸ்களை அட்டென்ட் பண்ணி அதுல விழிப்புணர்வு கிடைத்தது. என்னையும் மாற்றி மற்றவர்களையும் மாற்றி ஆரோக்கியமாக வாழ வைக்க எண்ணினேன். நான் அறிந்தவற்றை பலருடனும் பகிர்ந்து கொள்ள முற்பட்டேன். அதிசயமாக இருக்கிறதா? இதில் 3 சிறு விடயங்களை நான் விளக்க போறேன். அதுல ஒன்று வந்து கிளைசிமிக் ரெஸ்பான்ஸ் என்று சொல்வார்கள். சாப்பிட்ட பிறகு சர்க்கரையில் என்ன மாற்றம், சுகர்ல நடக்கிற மாற்றம். மற்றது கிளைசிமிக் இண்டெக்ஸ், சர்க்கரை உயர்த்தல் குறியீடு. மற்றது கிளைசிமிக் லோட், அது சடுதியாக கூடுறது குளுக்கோஸ், அது சர்க்கரை பிளட்ல இவ்வளவு கூடுதுண்டு. இவை 3ஐயும் நான் அறிந்து எனது உணவு முறைகளை மாற்றி அமைத்துக் கொண்டேன். உங்கள் யாருக்காவது, உங்கள் குடும்ப வைத்தியர் அல்ல வேறு யாராவது வைத்தியர் கிளைசிமிக் இண்டெக்ஸ் பற்றியோ இப்ப நான் கூறும் இந்த 3 ஏதாவது பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறார்களா? நான் இன்று யோசித்ததில் என்னென்றால், உங்கள் அனைவருக்கும் இது பற்றிய ஒரு விழிப்புணர்வை தர விரும்பியுள்ளேன். கிளைசிமிக் ரெஸ்பான்ஸ், சர்க்கரை உயர்த்தல் என்று தமிழில் கூறுகிறார்கள். உணவு உண்டவுடன் இரத்தத்தில் எவ்வளவு குளுக்கோஸ் வருகிறது? சாதாரணமாக குளுக்கோஸ் வரும்போது இன்சுலினும், அதாவது வளரூக்கி என்ற ஹோமோன், தமிழில் வளரூக்கி என்று கூறுகிறார்கள், அது ஒரு ஹோமோன், அது கூடி பின்பு பழைய நிலைக்கு போய்விடும். ஆனால் அதிகமாக சாப்பிட தொடங்கினால் அது பிரச்சனை தொடங்கும். அதுதான் நோயாக பின்பு காட்சியளிக்கும். கிளைசிமிக் இண்டெக்ஸ் சர்க்கரை உயர்த்தல் குறியீடு. அது இரத்த குளுக்கோஸ் அளவை உடனடியாக எந்த அளவிற்கு உயர்த்துகிறது என்பதை குறிக்கிறது. இதுல நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் உள்ளவர்கள் குறைவான சர்க்கரை உயர்த்தல் குறியீடு உள்ள உணவையே உண்ண வேண்டும். இதுல கிளைசிமிக் இண்டெக்ஸ்ல முக்கியமா இந்த சிலை காட்டணும். இதுல
The term glycemic index முதல் introduce பண்ணதாரண்டா 1981 by Professor David Jenkins in Canada. அவர்தான் அதை முதலாக. பிறகு அந்த GI இது டேபிள்ஸ் எல்லாம் இருக்குது. அதுல டிஃபரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபுடிலே என்னென்ன இருக்குன்றதையும் சொல்லுவார்கள். நான் நேரத்துக்கு இதன்றதுக்காக இப்படி ஒரு சார்ட் ஒன்று போட்டிருக்கிறோம். இதுல கிளைசிமிக் இண்டெக்ஸை 3 விதமாக பிரிக்கிறார்கள். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்றால் 55க்கு கீழே, அது ஸ்லோ இன்க்ரீஸ் இன் பிளட் சுகர் லெவல். அப்படி இருக்கிற உணவுகள் வந்து எங்களுக்கு பெரிய தாக்குதல் தராது, நல்ல உணவுகள் என்று எடுக்கலாம். ஏனென்றால் ஸ்லோவாகத்தான் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கூட்டிக் கொண்டு போகும். அப்ப அதுல நோய் வர வாய்ப்பு இல்லை. மீடியம் 56 தொடங்கி 69, அது மோடரேட் இன்க்ரீஸ் இன் பிளட் சுகர் லெவல், அது கவனமாக இருக்க வேண்டியதுதான். ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரேப்பிட் இன்க்ரீஸ், அப்ப சடுதியா போறதால இன்னும் கூடுதலான தாக்கம் உடம்புக்கு ஏற்படும். ஆனால் நாங்கள் முயற்சி செய்து சில உணவுகள்ல போட்டிருப்பார்கள், இந்த குறியீடை பார்த்தால் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவை சிறுதானியத்துல சில சிறுதானியத்துக்கு அந்த அளவு கூறுகிறார்கள். ஆனா அது சடுதியாக சர்க்கரையை ஏற்றாகும். அதான் அதுல இருக்கிற அட்வான்டேஜ். அதுக்காகத்தான் இந்த சிறுதானியம் பற்றி கதைச்சினா. மற்றது கிளைசிமிக் லோட் என்றது. இதுலயும் ஒன்று, சாரி, இது சாம்பிள் ஒன்று போட்டது. இதுல ரைஸ் எடுக்க 78 வருது கிளைசிமிக் இண்டெக்ஸ். பேர்ல் மில்லட் கம்பு அரிசின்னு சொல்றது அதுல 50. ஃபிங்கர் மில்லட் தான் குரக்கன்ல 28.8. ஆனா பலரும் அதை பாவிப்பதாக எனக்கு தெரியவில்லை. இதுல கிளைசிமிக் இதுக்கு பிறகு இதுவும் ஒரு சாம்பிளா போட்டிருக்கு. டோனட் விருப்பம் தானே எல்லாருக்கும். அப்ப அது ஹைக்குள்ள இருக்குது. வெள்ளை அரிசியும் ஹைல 70-100 இருக்குது. வாழைப்பழம் குறைஞ்ச இதுல இருக்குது 52. ஆனா சோய் புரோட்டீனை 25 காட்டுறார்கள். மேங்கோ 60, ஹோல் வீட் பிரெட் 56 என்ற இடையில மீடியத்துக்குள்ள இருக்கு. அது ஒரு சாம்பிளுக்கு அதான் காட்டியிருக்கு. இதுதான் கிளைசிமிக் லோட். கிளைசிமிக் லோட் அது வந்து என்ன மாதிரி கால்குலேட், அது ஃபார்முலா மாதிரி கால்குலேட் பண்ணினா கிளைசிமிக் இண்டெக்ஸ் மல்டிப்ளை பண்ணினா கிராம்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட் பெர் சர்விங், அதை 100ஆல டிவைட் பண்ணினோம். அது ஒரு லோட். அது என்னென்றால் இப்ப சாப்பிட்டோன்னா அது சடுதியாக சுகர் பிளட்ல ஏறும். அதைத்தான் மீன் பண்ணினோம். அப்ப சடுதியாக ஏறுற உணவுப் பொருட்களை நாங்கள் கவனமாக சாப்பிட்றது கவனமாக இருக்க வேணும். தொடர்ந்து ஹையா போய்கொண்டிருந்தால் இந்த நோய்கள் எல்லாம் வருது. சர்க்கரை நோய், அதாவது டயபெட்டிஸ், இரத்த கொதிப்பு, இருதய நோய்கள், வெறும் பல நோய்கள் வர சாத்தியக்கூறு இருக்கு. அமுதமே ஆயினும் அளவோடு உண் என்பதும், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு என்பதும் நாங்கள் நினைவில் கூற வேண்டும். நாம் அளவோடு ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இதுல கிளைசிமிக் இண்டெக்ஸையும் கிளைசிமிக் லோடையும் போட்டு கால்குலேட்டர் ஆப்ஸ்ல போன்ல எடுக்கலாம். ஆண்ட்ராய்டு போன்ல அவைலபிள். அப்ப தனியா நோயாளிகள் மட்டுமல்ல, நோயற்றவர்களும் இதை பாவிச்சு ஒவ்வொரு தாங்கள் விருப்பமான சாப்பாட்டை எடுத்து பார்த்து அதுல என்ன தன்மை இருக்குன்றதை பார்க்கலாம். கிளைசிமிக் இண்டெக்ஸை செக் பண்ணி எல்லாம் பார்க்கலாம். பார்த்து தாங்களாகவே ஆரோக்கியமான உணவை சூஸ் பண்ணி சாப்பிடலாம். இப்ப பிட்சான்னு சொன்னால் எல்லாருக்கும் பிட்சா விருப்பம். ஆனா பிட்சாவை சாப்பிட்டால் எவ்வளவு அதுல இருக்கிற கலரி, கோதுமை மாவில் எவ்வளவு இருக்கு எல்லாம் விளக்கமாக சொல்லுவார்கள். அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எங்களுடைய உணவு முறையை மாற்றி தண்டிக்க வேண்டும். நான் இந்த நாட்டுக்கு வந்த பிறகு சாப்பிட்ட இதெல்லாம் பிழையான விதமாயும் சாப்பிட்டு இருக்கிறேன். இதில் இந்த வெள்ளை இடியப்பம் முன்பு சாப்பிட்டது, இப்ப எல்லாம் நிப்பாட்டின பிறகு இது குரக்கன் மாவிலே அவிச்ச இடியப்பம். அடுத்தது புட்டும் அதே மாதிரி தான். வெள்ளை மாவா இருக்கலாம், வெள்ளை அரிசியா இருக்கலாம், ஆனால் இது குரக்கன் மாவில செய்தது. சும்மா உதாரணத்துக்காக போட்டிருக்கிறேன். இந்த ரோஸ் பான் வந்து ஒரு காலத்துல அதை சொல்ல வேணும், அதுல மறைக்கிற கொண்டும் இல்லை. கனடாவில இருந்து நான் டிராவல் பண்ணி இங்க கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்த காலமும் இருந்தது. கனடா எல்லாருக்கும் ரோஸ் பான்டா அவ்வளவுக்கு விருப்பம் என்று சொல்லி விடுவார்கள். இங்க இல்ல, இங்க வரையக கொண்டு வாங்கணும். இப்ப ஒன்றுமே தொடுவதில்லை. இது குரக்கன் பான் வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம். தினமாவில நான் பிட்சா செய்வேன். இந்த பிட்சா பற்றி கதை கேட்க நான் அதுல பிட்சா செய்வேன். மற்றது குரக்கன் மாவும் பாவிச்சு பலவிதமான எங்கட பாரம்பரிய உணவுகள் மாதிரி எல்லாம் செய்யலாம். கொழுக்கட்டை, கஞ்சி, புட்டு, அப்பம் தொடங்கி அனைத்து உணவுகளும் நாங்கள் வடிவாக சமைத்து சாப்பிடலாம்.
பிட்சாக்கு நான் அதிகமாக தின அரிசியை பாவிக்கிறேன். நான் நல்ல டேஸ்டா இருக்கும். பலரும் வந்து உண்டிருக்கிறார்கள். ஒரு கொமெண்ட் நல்ல நல்ல விதமாகத்தான் அது நல்லா இருக்கிறது. அவருக்கு நாங்க சொல்ல மட்டும் தெரியாது என்ன போட்டிருக்க. இது நான் ஒரு இதுக்காக போடுறேன். என்னண்டா இது ஒரு சாம்பிள் தான். இது வந்து இந்த குரக்கனை வந்து ஃபிங்கர் மில்லட்னு சொல்லுவார்கள். இதை பார்த்தால் கை விரல்களை பொத்தி கொண்டிருக்கிற மாதிரி தான் இந்த மரங்களை பார்த்தீங்களா. இங்க மற்றது கிரெயின், இது மா. இதுகள் எல்லாம் தமிழ் கடைகள்லையும் எல்லாம் எடுக்கலாம். கனடாவில பல்க் பானண்ட கடைகள், வேறு கடைகள், பல கடைகள்லையும் இந்த தேவையான சாமான் அவ்வளவும் எடுக்கலாம். இது திணை, கின்வாண்டுன்னு சொல்லுவார்கள். திணை அதுவும் அதே மாதிரி தான். உடல் எடை குறைய திணை என்று எழுதியிருக்கு. மற்றது கிரெயின். இது வந்து வரகு, வரகரிசி. நான் ஒரு 3 இதுல சாம்பிளா காட்டிக்கணும். அது அடுத்த முறை வரைக்குள்ள தான் கூடுதலாக சில விடயங்கள் சொல்ல இருக்கிறேன். நான் ஆரோக்கியமான உணவுகளை தெரிந்தெடுத்து அருந்த தொடங்கினேன். இத்துடன் இன்னும் ஒரு முக்கியமான குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். டாக்டர் மார்கரெட் ஆஷ்வெல் என்ற ஒரு டாக்டர் ஷேப் சார்ட் ஒன்று, இதுவும் நான் பிறகுதான் சொல்லுவேன். ஆனா இந்த சும்மா சுருக்கமா சொல்றேன். ஷேப் சார்ட்டையும் பாவித்து வயிற்றை சுற்றியுள்ள கொழுப்பை குறைத்து விட்டேன். எனது குறிக்கோளை அடைந்தேன். அதாவது அப்டோமினல் ஒபிசிட்டியை குறைத்து விட்டேன். நான் தானிய வகைகளையும் எனது உணவில் சேர்த்தது எனது வெற்றிக்கும் காரணம். இதன் பின்பு எனக்கு கிடைத்த நன்மைகள், திரும்பவும் எனக்கு மனத்திண்மை கிடைத்தது. வில் பவர் முன்பு வந்து என்னால இயலாமல் கேட்க சொல்லுவேன். அனைவருக்கும் சொல்லுவேன், நான் முந்தியண்டா ஒரு ராத்திரம் குறைஞ்சா கூட்டுவேன், ஒரு ராத்திரம் கூடினா குறைப்பேன், இது செய்யறேன்னா இப்ப ஒன்றும் செய்யலாம் இருக்கு, கண்ட சாப்பாடும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுவேன். இப்பொழுது எனக்கு நான் திருப்பி என்னுடைய பழைய நிலைக்கு வந்து இப்ப எனக்கு அந்த அப்படியான மனத்தின்மை பிரச்சனை இல்லை. அளவான கலோரிகளை உண்ணுவேன். கிரேவிங் என்பதே இல்லை. அதிக பசி, அதான் பேப்பசி என்று விளங்கப்படுத்தினான். அப்படியான ஒரு பசியும் இல்லாது அப்படி இருக்கும். அதாலதான் பலர் நாங்கள் புத்திமதி எவ்வளவு சொன்னாலும் அவர்கள் சொல்லுவார்கள் எங்களுக்கு இயலாமை இருக்கண்டு. அதுக்கு காரணம் ஒன்று, அவர்களால செய்ய இயலாதண்டு இல்லை, அவர்கள் அந்த பசியை தாங்க முடியாத நிலையில் இருப்பார்கள். அப்ப அவர்களுக்கு இதை விளங்கப்படுத்தி எல்லோருக்கும் தெரிந்தால்தான் இதை செய்யக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக இன்னொரு குறிப்பு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். காரணம் அது பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு உதாரணம் தான். எனது கணவர் டயபெட்டிஸ் நோயினால் பீடிக்கப்பட்டிருந்தார். இன்சுலின் எடுக்க வேண்டிய நிலைக்கு உள்ளாகினார். அவரும் நான் செய்வது போல் ஆரோக்கிய உணவுகளை பாவித்து தினமும் அபியாசங்களும் செய்து டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டார். அவரின் கோல் இப்பொழுது என்னென்றால், அவரின் முயற்சி தனது டயபெட்டிஸை முழுவதாக தான் ரிவர்ஸ் பண்ணுவதாக ஒரு உணர்வு, விழிப்புணர்வு வந்து அவர் அதை செய்து கொண்டு இருக்கிறார். தானாக உங்க கணக்க வாசிச்சு பார்ப்பார், கணக்க விடயங்களை அறிந்து தானே எல்லாம் தேடி பார்த்து. ஆனால் வீட்டிலே ஒரே சமையல் தான், டயபெட்டிக் ஆளுக்கும் ஒரே சமையல் தான், மற்ற ஆளுக்கும் ஒரே சமையல். ஆனபடியால் அங்க அதுலேயும் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியமாக சாப்பிடைக்க டயபெட்டிக் ஆளுக்கு மற்ற ஆளுக்கு அந்த வித்தியாச உணவு தேவையில்லை. ஒரே உணவு எல்லாரும் சாப்பிட்டா இல்லை ஒரு ஆரோக்கியமாக வாழலாம். இதுல நான் கூட இப்ப தியானத்துக்கு பிறகு சொல்றேன்டா, இதுல என்ன கண்டுபிடிச்சேன்டா, கூட ஆக்களுக்கு சொல்லிக்க என் கஷ்டம் சொல்றதை கேட்கினம் இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு வினா எழுகிறது அடிக்கடி. கவலையாகவும் இருக்கும், இதை சொல்றோன்றையும் கேட்கினம் இல்லையண்டா. ஆனால் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அவர்களால அந்த வில் பவரை கொண்டு வந்து ஒருமுகப்படுத்தி அதை டிட்டர்மின் பண்ணி செய்யக்கூடிய தன்மை இல்லாததுதான் காரணம். அப்ப நான் சொல்றது இப்ப என்னென்றால், தியானத்துக்கு வந்து அதிலிருந்து கிடைத்த விழிப்புணர்வு காரணமாக நான் பலருக்கும், அதை மட்டுமில்லாமல் அனைவரையும் தியானம் மூலம் விழிப்புணர்வு பெற்று பலனடைய செய்கிறேன். பலரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் தங்கள் ஆன்ம வளர்ச்சி பயணத்தை நோக்கி செல்கிறார்கள், செல்ல முடியும் என்பதையும் நான் நிச்சயமாக கூற முடியும். முக்கியமாக பிரபஞ்சத்திற்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். என்னை இந்த தளத்திற்கு இணைய செய்த ராஜி கருணாகரனுக்கும் எனது நன்றிகளை தெரிவிக்கிறேன். முக்கியமாக அயராமல் அனைவரையும் ஊக்குவித்து இத்தளத்தை நடாத்தி வரும் ஸ்ரீஸ்கந்தராஜா மாஸ்டருக்கும் அருந்ததி மாஸ்டருக்கும் எனது பணிவான வணக்கங்களும் பாராட்டுக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன்.
நன்றி. மிக்க நன்றி டாக்டர் சதா மாஸ்டர். மிகவும் அழகாக உங்களோட இது எடுத்தீங்களா எல்லாரையும் பார்க்கலாம். நாங்களும் உங்களோட ஷேரிங். மிக்க நன்றி டாக்டர் சதா மாஸ்டர். மிகவும் அழகாக நீங்கள் இந்த தியானத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு அந்த மன உறுதி வந்து நீங்க சாப்பாடு எல்லாம் மாற்றி உங்களோட எல்லாத்திலையும் மிகவும் திறமாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் எனக்கு போன்லேயே நாங்கள் தெரியும். நீங்க எவ்வளவு விதமா உங்களை மாத்தி விட்டீர்கள் என்று. அதுதான் அது என்னென்னு மாறுறேன்னா அந்த தியானம் செய்யத்தான் எங்களுக்கு மனத்துல உறுதி வரும். ஏன்னா முந்தி வந்து சும்மா ஓகே நாங்க டயட் பண்ணணும் பண்ணிட்டு செய்வோம், 2 நாள் 3 நாள் 4 நாள் செய்வோம். அதுக்கு பிறகு விட்டுருவோம். அதே என்னன்னா மனதுல ஒரு திடம் இல்லை, உறுதி இல்லை. அதே எங்களுக்கு இந்த மனத்தை நாங்க ஒருநிலைப்படுத்த முடியாம இருந்ததால இப்ப நாங்க மனத்தை இப்ப நாங்க இந்த தியானம் இலகுவான தியானத்தை செய்து நாங்கள் ஒருநிலைப்படுத்தினபடியா எங்களுக்கு இப்ப இதெல்லாம் ஈஸியாக இருக்கிறது. அதை நீங்க இப்ப இந்த சாப்பாடும் தியானத்தோட நாங்கள் எங்களோட சாப்பாடையும் கவனிக்க வேண்டும் என்பதை மிகவும் அழகாக கூறினீர்கள். இப்பொழுது மற்றவர்களிடம் விடுவோம், நீங்கள் பேசலாம். வணக்கம். டாக்டர் சதா மனோ அவர்கள் அருமையான ஒரு பேச்சை பேசியிருந்தார். அதாவது எப்படி நாங்கள் ஒரு அருமையான ஒரு உணவு முறையை ஏற்படுத்தி அதன்படி செய்ய வேண்டும் என்று. அதாவது நீங்கள் என்னமொண்டையும் சொல்லி இருக்கலாம், இந்த ஃபாஸ்டிங்கை பற்றியும் கொஞ்சம் சொல்லி இருக்கலாம். ஏன்னா ஃபாஸ்டிங் இஸ் இம்பார்ட்டன்ட். அது அடுத்த முறை ஃபாஸ்டிங் இப்ப நாங்கள் வந்து நாங்கள் இப்ப தியானம் செய்ய தொடங்கின பிறகு ஃபாஸ்டிங் 2 நேரம் தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு பசிக்கிறேன். எனக்கு பசிக்கிறேன் இல்ல. நான் எந்த நேரம் சாப்பிடுறேன்னு தெரியல. அந்த மாதிரி சாப்பாடு காலமே எல்லாதான் மெடிசின் மாதிரி ஒரு வெண்டிக்காய் சாப்பிட்டோம்னா அது அங்கால எல்லாம் குறைஞ்சிடும். அப்படி சில மாற்றங்கள் செய்திருக்கிறோம். மற்றபடியா எங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கிறது. அதே போல எங்களுக்கு இந்த தியானம் செய்து கொண்டு இருக்க நல்ல நல்ல எண்ணங்கள் வரும். இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கோயிலுக்கு போறதுண்டா ஈஸி. ஆனா மனத்தை உரணத்துல இருந்து நீங்கள் உங்களோட உடம்பே கோயிலாக பாவிச்சீங்கள் என்றால் அது வந்து உடம்புக்கு நீங்க சரியான உணவைத்தான் அனுப்பலாம். மற்ற கெட்ட எண்ணங்கள், கூடாத எண்ணங்கள், எரிச்சல், பொறாமை அதுகள் ஒன்றும் வராது. அந்த உடம்பை வந்து நீங்கள் கோயிலா பாவிச்ச. ஸோ அதைத்தான் நீங்க சொல்றீங்க. சரியான உணவு முறை, சரியான வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் எல்லாம் நல்ல முறையில் நடக்கும் என்பதை சுருக்கமாகவும் அழகாகவும் சொல்லிவிட்டீர்கள். மீண்டும் எனக்கு வணக்கம். ஒரு முக்கியமான விடயம் இதுல என்னன்னா, இப்ப இந்த சாப்பாடு நீங்க ஃபாஸ்டிங் அதை பற்றி கணக்கு இல்லாம இருக்கு. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் கணக்கு. எனக்கு இப்ப நான் எந்த நேரம் இப்ப சாப்பிட்றேன் நான் தெரியாத மாதிரி இருக்கேன். பசிக்கிறேன் இல்லை, சரிக்கா பசிக்காதுன்னு அன்னைக்கு இந்த வெதர் கண்டு தான் நினைப்பேன். சில நேரத்தில் துண்டா பசிக்காது. இன்றைக்கெல்லாம் சலட் இதை எடுத்து வச்சேன்னா தேவையில்லை, திருப்பி வச்சுட்டு வந்துட்டு திருப்பி உள்ள வச்சாச்சு. நாளைக்கு அப்படி அந்த சில இதுகள் தேவைப்படாது. நாங்கள் அந்த கிரேவிங் வராமல் இருக்கிறதுக்கு தான் வழியை பார்ப்போம். கிரேவிங் வந்தால் அந்த நேரம் அந்த ஆளுக்கு அதை தாங்க இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். நீங்க மாவை சாப்பிட்டால் கூட கிரேவிங், அதுவும் கோதுமை சாப்பாடு சாப்பிட்டா, கொத்து ரொட்டி அதுகள் பரோட்டா சாப்பிட்டால் அது அதிண்ட விளைவு டயபெட்டிஸ் தான். அதுல இருந்து மிச்ச நோய்கள் எல்லாம். மற்ற வீட்டுல சில ஒன்று சின்ன குறிப்பு, வீட்டுல பலர் கஷ்டப்படுறது என்ன மாதிரி என்றா, வீட்டை சாக்லேட் வருது, கேக் கொண்டு வந்து மற்றவர்கள் வைக்கிறார்கள், தங்களால் கண்ட்ரோல் பண்ணலாம இருக்கிற விடயமும் சொல்றாரு. அப்ப ஃபேமிலியும் ஒத்து செய்தால் ஓரளவுக்கு அந்த நோயாளியும் குணப்பெறலாம், அவையும் வருத்தம் வராம தவித்துக் கொள்ளலாம். அதுவும் ஒரு விடயம். நன்றி சதா மாஸ்டர். இப்பொழுது யோகி நாகேந்திரன் மாஸ்டர் ரீடிங்ல இருந்து பேசுறார். அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. எல்லோருக்கும் வணக்கம். சதா மாஸ்டர், உங்களோட பிரசன்டேஷன் வாஸ் ஃபேன்டாஸ்டிக். நல்ல அருமையா செய்திருந்தீங்க. கான்ஃபிடென்டா இருந்த முறை வடிவா கதைச்சிருந்தீங்க. ஒரு தடுமாற்றமுமே இருக்கல. நல்ல வடிவா சொன்னீங்க இன்றைக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஒரே ஒரு சின்ன கேள்வி. நீங்க உங்களோட இதன்படி பார்க்க போனா நீங்க more concentrated on reducing the carbohydrate and you are increasing வரகு திணை அதுகள் எல்லாம் சொல்றீங்க. What about the vegetarian vegetables எடுக்கிறோம், நியூட்ரிஷன் வைஸ்ல நீங்க பேலன்ஸ் பண்றீங்களா? என்ன மாதிரி உங்களோட அயன் மற்ற இதுகள் எல்லாமே என்ன மாதிரி அது பேலன்ஸ் பண்ணப்படுது? சிறுதானிய வகைகள் எல்லாத்திலையும் கணக்க
மினரல்ஸும் விட்டமின்ஸும் புரோட்டீன்ஸும் கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. அதுல குரக்கன் தான் லோவஸ்டா சொல்லி இருக்கிறேன், அதுவும் இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த போர்ஷன்ஸ் கோப்பையில சோறு போட்ட மாதிரி அதே அளவு போட்டு சாப்பிடலாம். அமௌண்ட்டை குறைக்க வேணும். ஆனால் அதுல நியூட்ரிட்டிவ் ஃபேக்டர்ஸ் சரியான கூட இருக்கு. அதை நான் அடுத்த முறை பார்ட் 2 தான் கூட விளக்கம் அதை பற்றி சொல்றதுக்கு இருக்கிறேன். அதைத்தான் நான் இப்ப அதை சாப்பிட்டா நான் பசிக்காது. அதான் அதுல இருக்கிற பியூட்டி. இப்ப நீங்க தானிய வகைகள் சிறுதானியத்தை சாப்பிடிக்க உங்களுக்கு அந்த வெள்ளி அரிசியோ இதுகள் எல்லாரும் சொல்லிங்கன்னா நாங்க அரிசி சாப்பிடலாம் டாக்டர் சொன்னவர் சோறு சாப்பிட சொல்லியண்டு. ஆனால் என்ன எல்லாம் அளவா சாப்பிடுவோம்னு சொல்லிக்க எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லையென்று நான் சொல்ல மாட்டேன். எனக்கு குத்தரிசி என்றா விருப்பம். ஆனால் எனக்கு தெரியும் அதை சாப்பிட்டா அதன் விளைவு என்னண்டு. ஆனபடியா நான் அதை சாப்பிடாம தான் விடுவேன். முந்தி சாப்பிட்டு நாங்கள் ஊர்ல சாப்பிட்டு நாங்கள். ஆனா இப்ப சொல்லினோம் நாங்க இதை எடுக்கிறது நல்ல என்னது சமைக்கிற நீங்க சொன்ன மாதிரி சமைக்கிறது வெரி ஸ்லோ. ஸோ இட் டேக்ஸ் டைம் டு டைஜஸ்ட். அதான் பசிக்காது. அந்த குவான்டிட்டி ஆல்சோ நாங்க குறைவா எடுக்க இட் லாஸ்ட் லாங்கர் டு டைஜஸ்ட். ஸோ அந்த பசி என்ற உணர்வு குறைக்கப்படுது. நான் நினைக்கிறேன் என்னன்னா இப்ப அதுகளோட இப்ப ஸ்லோன்ல எல்லாம் எனக்கு நெப்பு இருக்குது. குரக்கன் புட்டு எல்லாம் செய்யக்குள்ள கீரையும் போட்டு செய்யறவ சில ஆக்கள் முந்தின காலத்துல குட்டி மீனும் போட்டு செய்யறது எனக்கு நெப்பு இருக்கு செய்யறவையில. அந்த காலத்துல நாங்கள் இல்ல எங்கட மாமியவர் செய்யற அப்ப அந்த குரக்கன் புட்டோட சேர்த்து எல்லாம் அதோட சேர்த்து எடுக்கி நம்ம இல்லையா அந்த நியூட்ரிஷனுக்கு நான் கேட்கிறேன். நான் அதைத்தான் எனக்கு எல்லாம் நல்ல சொல்லினோம். நியூ செல்ஸ் எல்லாம் இருக்கிற செல்ஸ் ரிப்பேர் பண்ணி நியூ செல்ஸ் தரேன்னு சொல்லினோம். சோ அது ஐ அண்டர்ஸ்டாண்ட். அது ஆனா அது அதிகமான சிறுதானியத்துல அதிகமான நியூட்ரியன்ஸ் எல்லாம் இருக்குது. கீரை வகை இலை வகை கிரீன்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா அதுல கூட அயன் இருக்கு. அயனுக்கு கூட கன்சர்ன்டான ஆக்கள் அதுகளையும் சேர்த்துருக்க ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்க சிலது குரக்கன் புட்டுக்கு சர்க்கரை அப்படி போட்டு தானே சாப்பிட்றவை. ஆனா குரக்கன் இதுக்கு கீரையை போட்டு சாப்பிடக்கல அது உங்களுக்கு அடிஷனலான நியூட்ரிஷனும் ஆட் பண்ணுது. ஆனா இதுகள்ல எல்லா விதமான இதுல இன்னும் ஒரு அதான் அடுத்த முறை சொல்றேன். நான் இவங்க கேட்டபடியா சொல்றேன். இல்ல வைல்ட் ரைஸ் ஒன்று இருக்கு. அது உள்ள எல்லாத்திலும் பார்க்க பெஸ்ட் ஹையஸ்ட் ரைஸ் எடுக்கலாம். அது ஆனா ஒரு கிராஸ் கிரெயின், சதுப்பு நிலங்கள்ல வளர்ற ஒரு கிராஸ் கிரெயின். அப்ப நாங்கள் அதை ஒரு விளக்கமாகத்தான் யோசிக்கிறேன். அது நானும் பாவிக்கிறேன். அப்ப அது உள்ள எல்லா சிறுதானியத்துல இதுகளுக்கு மேலால வைல்ட் ரைஸ். மிக்க நன்றி. மிக்க நன்றி. நன்றி. அடுத்ததாக சூரி மாஸ்டர் யூகேல இருந்து பேசுறார். சூரி மாஸ்டர் நீங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த தளத்தை அமைத்து தந்த ஸ்ரீ ஸ்கந்த ராஜா மாஸ்டருக்கும் அருந்ததி மாஸ்டருக்கும் நன்றியை கூறி சதா மாஸ்டரை மழை நேரம் எங்களோடு இவ்வளவு இதுகளையும் போட்டு காட்டி நானும் டைப் 2 டயபிட்டிஸ் பர்சன் என்றபடியா எனக்கும் சில இதுகள் தெரியும். நான் சாப்பிட்ற இப்ப 2 வருஷமா குதிரவாளி ரைஸ் அதுதான் நான் சாப்பிட்றது. மத்தியானம் அந்த ரைஸ் தான் நான் சாப்பிட்றது. மற்றது நீங்கள் சொன்ன அநேகமான அந்த வெஜிடபிள்ஸ் வகைகள் நான் சாப்பிட்றேன். நான் சலாட்டதுகள் அதெல்லாம் இந்த வாய்ஸ் ஒன்றுக்கும் விட மாட்டா, அதான் தருவான். இரவுல சூப் முழுக்க வெஜிடபிள் சூப் அது மிஷின் வச்சு அடிச்சு போட்டு சுட தருவா. எனக்கும் நல்ல விருப்பம், வேணி குடிப்பேன். சந்தோஷம். நன்றி. நீங்கள் மீண்டும் பெற வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடப்படுகிறேன். நன்றி. நன்றி சூரி மாஸ்டர். நீங்க குதிரவாளி மாத்திரம் இல்ல, சாம வரகு பலவிதமான கிரெயின்ஸ் எல்லாத்தையும் டைட்டில் சிறுதானியத்துக்கு ஆங்கிலத்துல மில்லட்ஸ் என்று சொல்லுவார்கள். மில்லட்ஸ் அது எந்த கைண்ட நீங்க எடுத்தாலும் சரி, திணியை எடுத்தாலும் சரி, குதிரவாளியா எல்லா முறை நேரம் பாவிக்கவும் தேவையில்லை. புரிஞ்சு மாத்தி மாத்தி பாவிக்கலாம். சிலருக்கு தனியா இப்ப குதிரவாளியோ ஒரு சாமையோ சமைச்சால் இந்த நிறத்தை பார்த்துட்டு நிறத்த விருப்பம் இல்லை. இப்ப நான் சொல்றேன் கொஞ்சம் மஞ்சள் தூளை போடுங்க சோறு ஆச்சிக்கு. அடுத்ததாக சொல்ல போறீங்களா சதாமாஸ்? என்ன இல்ல அது அதோட இந்த வாசமா இருக்கணும்னா ஏலக்காய், கராம்பு, கருவா இதுகளையும் இடிச்சு நீங்க சோறு காய்ச்சிக்கு அதுக்குள்ள போடலாம்.
இருக்கும். நன்றி. அடுத்ததாக பிளாக்பூல்ல இருந்து ஞானம் விஜய் மாஸ்டர், நீங்க பேசலாம். Satha Master, thank you for your speech, and I know you told. எனக்கு நீங்க முதல்ல சொல்லிடுவீங்க. எனிவே நான் இங்க வாங்கலாது லண்டனுக்கு தான் வந்து வாங்க வேணும். அல்லாட்ட நான் என் ஃப்ரெண்ட கேட்க வேணும். வாங்க டெஸ்கோவில இருக்கு. டெஸ்கோவில all right, okay. டெஸ்கோவில இந்த ஷாப்ல போலாம். இன வாங்கலாம். ஹெல்த் ஷாப்புக்கு போலாம். அதை யோசிக்கலாம். ஹாலண்ட் பேரட் நான் அங்க போய் பாக்குறேன். ஆனா நான் குரகன்மா எல்லாம் பாவிக்கிறேன். நான் குரகன்மா. ஆனா ரைஸ் வந்து கீனுவா எல்லாம் வாங்கி மாஸ்ல வாங்குறேன். நான் கீனுவா அது வந்து ரெடிமேட் தான் வாங்கி சாப்பிடுறது. ஒரு நல்ல ஒரு ஷாப்பிங் வந்து செய்யத்தான் வேணும். அது நல்லது. கீனுவாவோ தெரியும். தங்கச்சி பாவிக்கிறவ லண்டன் அவர் இருக்கிற பாவிக்கிறவ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொண்டு போனா சரி. உணவு முறையில எனக்கு விருப்பம். எனக்கு இப்ப நான் இன்னும் ஒரு இதுல உங்களோட நீங்க இப்ப சொல்லிக்கல நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்ப என்ன யாரும் இன்வைட் பண்ணினா சாப்பாட்டுக்கு இந்த கர்சன் நான் சொல்ல சாப்பிட நான் வர இல்லை. அப்படி போனால் கூட தினையோ இந்த மில்லட்டிலே ஒரு ரைஸை காய்ச்சி அவைகளுக்கும் சேர்த்து எடுத்து கொண்டுதான் அங்க போறோம். உங்களோட ரைஸ் எனக்கு வேண்டாம், எந்தையும் நீங்க சாப்பிடுங்க கொண்டு போய் எல்லாருக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி கொண்டு வரோம். குரகன்மா புட்டு செய்யல கீரை ஓட்டி செய்யறேன். நான் அதுவும் செய்யலாம். கொஞ்சம் கலந்துதான் செய்யறேன். நான் தனியா அதுல செய்ய இல்லை. என்னென்றாலும் குலைக்க எல்லாம் மா மாறி வேறும். என்ன விருப்பம் வேண்டா கொஞ்சம் உளுத்தம்மாவும் போட்டுட்டு நீங்க புட்டா அது நல்ல ஐடியா. எல்லாம் அடுத்த முறையெல்லாம் சொல்லலாம். ஓகே ஓகே, தேங்க்யூ. பல விஷயங்கள் சொல்லலாம். கஞ்சி காய்ச்சி தெரியாது எனக்கு உண்மையில. எனிவே நான் உங்கள்ட்ட கதை கேட்கல. நான் தேங்க்யூ. டாக்டர் நடராஜா ஜெகநாதன் பேசுகின்றார். வணக்கம். சதா மாஸ்டருடைய பிரசன்டேஷன் அருமையா இருந்தது. அவர் ரொம்ப முயற்சி செய்து இந்த தகவல் எடுத்து அவதரிக்க இல்லை. ஏனென்றா எங்களுக்கு மெடிக்கல் ஸ்கூல்ல இந்த அளவுக்கு நியூட்ரிஷனை படிப்பிக்கிறே இல்லை. அதோட எனக்கும் ஒரு கிட்டத்துல ஒரு உறவினர் இருக்கிறார். அவர் வந்து ஆன்டி மெடிக்கேஷன். அவதான் இதை பற்றி எனக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லி இப்போ இந்த இன்டர்நெட்லையும் பார்த்து யோகா டீச்சர் சொல்லுவார். அதாவது வெள்ளையா எது இருந்தாலும் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கூடும். வெள்ளைப்பான், வெள்ளை அரிசி, இட்டலின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். அதோட சில பேர் நாங்கள் ஒரு சொல்லு பாவிக்கிறோம். நாங்கள் சில சாப்பாடுகள் சாப்பிட்டா ஹெவியா இருக்கும். அது பொதுவாக ஸ்லோ அப்சார்ப்ஷன், அதுதான் அந்த வயிறை நிரப்புறது. இப்போ அதுகள் கிளைசிமிக் லோ குறைவு. தமிழ்ல சொல்றது அந்த பசி வந்துட 10 பறக்கும் என்று. இது எனக்கு ஒரு பிரச்சனை. அசிடிட்டி வந்தபடியா, ஆனா அசிடிட்டி வர முதலே நான் சிறு வயதிலே அப்படித்தான். எனக்கு அந்த நேரத்துக்கு பசிக்கும். ஆனா நான் தான் பள்ளிக்கூடத்திலேயும் சின்னால், யூனிவர்சிட்டிலையும் சின்னால், இப்ப குடும்பத்திலே சின்னால். அப்படி இருந்தும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஆகவே என்னால பசி தாங்கலான்னு இல்லை. ஆனா ஒன் குட் திங் இஸ், நான் இங்கிலாந்துல வந்து 40 வருஷம் இருந்தாலும் 4 கிலோ தான் கூடியிருக்கிறேன் ஸ்ரீலங்கால. ஆனா எனக்கு டயபெட்டிஸ் வந்துட்டுது. அது எங்களோட ஜீன்ஸ்ல இருக்குது. ஆனால் நான் அந்த அது வர முதல் அதோட இப்போ ஒரு இந்த இம்பேர்ட் ஃபாஸ்டிங் கிளைசீமியான்னு ஒரு சொல்ல பாய்க்கிறார்கள். அதாவது அது ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்றாங்க. இப்போ ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்தால் அதை குளுக்கோஸ் டெஸ்ட்ல காணலாம். அப்படி இருக்குன்னா நீங்கள் அந்த சாப்பாட்டை, இப்போ நான் இப்போ ஒயிட் ரைஸ், பிரெட் ரோல் எல்லாத்தையும் விட்டுட்டேன். அப்போ ப்ராக்டிஷனர்ஸ் கேட்குறா, நீங்களே டேப்லெட் எடுக்கிறீங்க. ஏன்னா நான் சாலட் தான் மத்தியானம் சாப்பிட்றது. அப்போ எனக்கு டீ குடிக்கல, கொஞ்சம் பசிக்கும். அப்போ ஒரு கேக் துட்டு சாப்பிட்றேன். அப்போ அதுக்காகத்தான் மெட்ஃபோர்மின் எடுக்கிறேன், லோ டோஸ். அப்போ அதையும் நான் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணினா டேப்லெட் இல்லாமல் இருக்கலாம். அப்படித்தான் இப்போ கிளைம் பண்ணி கொண்டு வேற டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ணலாம். அதாவது இந்த கம்ப்ளீட்டா ஒயிட் ரைஸோ ஒயிட் சப்ஸ்டன்ஸை சாப்பிடாம விட்டு இந்த ஸ்லோ அப்சார்ப்ஷன், சதா மாசம் சொன்ன மாதிரி அந்த தானியங்கள் எல்லாம், அந்த குரக்கன் எல்லாம் அந்த வகையில சூப்பர். அப்படியே சாப்பிட்டா டயபெட்டிஸை ரிவர்ஸ் பண்ணலாம். ஆனா ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்தா பழைய நிலைக்கு கொண்டு போகலாமா தெரியாது. லதா மாஸ்டர் அதைத்தான் எத்தனிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், அந்த பிரசன்டேஷன் நானும் பங்கு பெற்றிருந்தேன். அந்த 3 மாத ரிசல்ட்ஸ் எல்லாம் காட்டி இன்னொரு 6 மாத ரிசல்ட்டுக்கு பிறகு போக ட்ரை பண்றாண்டு போனால் கிரேட்ஃபுல். கெட்டித்தனம் அதான் ஜீன்ஸ்ல இருந்தால் அது முடியுமோ தெரியாது. அதுதான் என்னுடைய ஒரு மாஸ்டர். அது வந்து நீங்க ஜீன்ஸ்ல இருந்தாலும் உங்களோட சாப்பாட்டோட
சாப்பாடையும் கவனித்து தியானத்தையும் செய்தா ஜீன்ஸ்ல இருந்து போகும். அது வந்து இஸ் ஆல்ரெடி ப்ரூவ்ட். சரி, ஆனால் அந்த ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா, அதாவது இப்ப எனக்கு அசிட் ப்ராப்ளம் இருக்கிறபடியா, அப்ப நான் கம்ப்ளீட்டா எனக்கு பாஸ் பண்றேன்றது இம்பாசிபிள். ஆனால் என்ன செய்யறேன்னு சொன்னா, நான் ஐ டோன்ட் ஈட் பிக் அமௌண்ட். அதோட இந்த நட்ஸ் அதுகள் சாப்பிடலாம். கேக்கோ பிஸ்கெட்டு சாப்பிடாம நட்ஸ் சாப்பிடுறது அட்வைஸ். அப்படி வேணுமெண்டா மேனேஜ் பண்ணலாம். அதோட நிறுத்துகிறேன். எனிவே நல்ல ஒரு பிரசன்டேஷன். நன்றி. சொல்லலாம். இதுல நீங்கள் ஆசிட் கூட இருக்கிறன்றது இந்த மில்லட் அதுகள் எல்லாம் அல்கலைன் மீடியம். அதிகமா மில்லட் உணவுகள் எல்லாம் அல்கலைன் மீடியம். நான் இப்ப சில பேர் இப்ப கிட்டடியிலே ஒரு டிஸ்கஷன்ல வந்தது என்னன்னா, கஞ்சி வகையோ அது ஒவ்வொருத்தருக்க விருப்பத்தையும் பொறுத்த சீரியலுக்கு பதில் அன்றைக்கு அந்த கார்டியோலஜிஸ்ட் கதையில நான் மென்ஷன் பண்ணினேன். இதுல ஒரு இந்த அரிசியில ஏதோ ஒன்றுல கஞ்சி செய்து முளைக்க வச்ச பயிரோ இல்ல சும்மா பயிரோ அதை சேர்த்து காலையில பிரேக்ஃபாஸ்டாக சாப்பிடலாம். கிண்டா இதுகள் எல்லாம் எல்லா மில்லட்ஸும் அல்கலைன் மீடியம் ஆனபடியால் அந்த அசிடை நியூட்ரலைஸ் பண்ணும். அதுக்கு உதவியாக இருக்கும். எதுவும் பசி வரைக்கும் என்ன ஒன்றுன்னு சொல்றார்கள் என்னன்னா, நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணியை குடிக்க சொல்லி முதல் பசி வரைக்கும் உண்மையா பசி உணர்வா அல்லது தாக உணர்வா? சில பேர் சொல்றது என்னன்னா தங்களுக்கு தண்ணி விடாய்க்கிறே இல்லையா. ஆனபடியால் முதல் டெஸ்ட் பண்ணலாம், ஒரு கப் தண்ணியை குடிச்சு பார்க்கலாம். அதுக்கும் பிறகு பசி தாங்க இல்லாட்டி சாப்பிடலாம். அதுவும் இன்னொரு டெக்னிக். அப்படிதான் யோகா டீச்சர் சொன்னவர். அது நல்ல ட்ரிக். அதாவது இந்த அசிடை டைல்யூட் பண்ணும். ஆனால் எனக்கு அப்படி ஹைப்போகிளைசிமியா வந்தோன்னு எனக்கு கான்சென்ட்ரேட் பண்ணலாம். அது ஒரு பிரச்சனை. அப்ப நீங்க ஒரு டாக்டர் எனக்கு நான் உங்களுக்கு இந்த வைத்தியம் சொல்ல வரையில்லை. ஆனா நீங்க கேவிஸ்கோன் கொஞ்சம் வச்சு டெம்பரரியா ஒரு ஃபியூ வீக்ஸுக்கு அதையும் பாவிச்சு கொண்டு உங்களோட உணவு முறையை மாத்தி கொண்டு வர கேவிஸ்கோன் தேவையும் இல்லை, அசிட் பிரச்சனையும் இருக்காதுன்றதுதான் என்னுடைய கருத்து. என்ன செய்யறது? அது நீங்க மெனத்தை இன்னும் நீங்க வடிவா செய்ய ஒரு நாளும் இது ஆனவடியால் ஏதோ கொண்டு போகிறேன் பாப்போம். நெகட்டிவான சொல்லக்கூடாது. ஏதோ ஹெல்த்தி பட் சொல்றது லீன் டயபெட்டிஸ். ஜீன்ல ஒன்றும் இல்லை. எனக்கு சிஸ்டர் ஒரு ஆள் கல்முனையில 3 நேரம் சோறு சாப்பிட்டவ. ஆனா எனக்கு இல்ல செலரோவா அவக்கு வந்தது. ஏனென்றா 3 நேரம் சோறு சாப்பிட்டது. நன்றி நன்றி. அடுத்ததாக சிட்னியிலிருந்து பரமசாமி பஞ்சாட்சரம் மாஸ்டர், நீங்கள் பேசலாம். எல்லோருக்கும் வணக்கம். இன்று டாக்டர் சதா மாஸ்டர் அவர்கள் பார்ட் 1 ஃபுட் பற்றிய விவரங்களை சொல்லியிருந்தார். நான் இப்போ ஒரு வருஷமாக நானும் இந்த விஷயங்களை அட்வைஸில் ஒவ்வொரு பேச்சுக்கும் பிறகும் தன்னுடைய அட்வைஸுகளை சொல்லி வாரான். நான் அதை கவனிச்சு கொண்டு தான் வாரேன். இன்று அவ பார்ட் 1 சொல்லி நாங்கள் இப்ப கதைக்கிற கதையை அவ சொல்ல இல்லையா அவ கேட்டா, நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டீங்களோ மற்றது இதை நீங்க ஃபாலோ பண்றீங்களோன்னு 2 கேள்விய கேட்டிருந்தா. முதல் ஆரம்பம் தானே, அப்ப அதைத்தான் அவ கேட்டிருந்தால் என்னென்று கேட்டீங்கன்றதுக்கு தன்னுடைய மறுமொழியையும் சொல்லியிருந்தா. நான் என்னுடைய சொசைட்டி மீட்டிங்கள்ல சில டாக்டர்ஸ் எங்களுக்கு பேசும் பொழுது பல அட்வைஸ் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா நான் கேள்விப்பட்டா போல சமையல் மாறும்ன்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் டாக்டருக்கு சொன்னதை நான் இங்க சொல்லி இங்க சமையல் மாறும்ன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனா அவ டாக்டர் பேக்ரவுண்ட் என்னபடினால நான் சொல்ல தேவையில்லை. எல்லாம் அதே இப்ப நான் அறிஞ்சிருக்கிறேன், வீட்லயும் அறிஞ்சு கொண்டிருப்பேன். மற்றது இந்த லிஸ்டுகள் எல்லாம் நாங்களும் பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் எல்லாராலையும் எல்லா விஷயங்களையும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு சாப்பாட்டுக்கு இன்வைட் பண்ணா நீங்க ரைஸை மேக் பண்ணி கொண்டு போறீங்கள். அதெல்லாம் உங்களால செய்ய முடியாத விஷயங்கள். எனக்கு சாப்பாட்டுக்கு போக விருப்பம் இல்லை. ஆனால் அவ இப்ப என்னது நல்ல சொந்தம் அப்பாண்ட ஓன் சிஸ்டர் மகள். அப்ப நான் போக மறக்க இல்லாது. ஆனா சொல்லுவேன், நான் வரைக்க இதுதான் கொண்டு வருவேன், நீங்களும் சாப்பிட வேணும். அப்ப அவையும் சேர்ந்து சாப்பிடுறோம். அவைக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். இல்ல 2 விஷயம். அவைக்கு நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். நான் எந்த பிழையான வாழ்க்கை முறைக்கு போக விரும்பவில்லை.
நீங்க கேட்ட 2 கேள்வியும் அங்க பிறகு சொன்ன விடயமும் எனக்கு நல்லா விளங்கி கொண்டது. நாங்கள் ஒரு அட்டென்ஷன் எடுக்கத்தான் வேணும். இனி நாங்கள் இது இந்த பிரசன்டேஷனுக்கு நன்றி. அடுத்த பிரசன்டேஷன் நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னம் நீங்கள் தியானத்து ஒழுங்கா செய்து கொண்டு வரவே எல்லாம் சரியாக வரும். ஓகே, தேங்க்யூ. நன்றி. அடுத்ததாக யூகேல இருந்து பவானி மாஸ்டர் பேசுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். டாக்டர் சதா மாஸ்டர் அருமையான பிரசன்டேஷன். நீங்க நிறைய ரிசர்ச் பண்ணி எல்லாம் சொன்னது மிகவும் சந்தோஷம். நாங்க புரக்கன் சாப்பிட நான் மில்லட் தான் நீங்க சொல்றீங்க. இது கின்வான்றது குரக்கனம் ஒரு மில்லட். திணை இல்ல மில்லட், திணை இல்ல குன்பா இல்ல. குரக்கன் வந்து ராகி என்று சொல்றது. ராகி என்று சொல்றது குரக்கன். மில்லட் இல்ல பேர். லிட்டில் மில்லட். எல்லாம் குரக்கனம் மில்லட் தான். அதிகமான அது ட்ரை பண்ணிருக்கேன். கின்வா அது நல்லா இருக்கு. இனி மற்றதையும் நீ ட்ரை பண்ணணும். மாதிரியும் செய்யலாம். கின்வாவை போட்டு எண்ணெய் கணக்க போட தேவையில்லை. எல்லா வெஜிடபிளையும் போட்டு இதையும் போட்டு சைவ முறையாவே சமைக்கலாம். வடிவா சாப்பிடலாம். தேங்க்யூ வெரி மச் சதா மாஸ்டர். நீங்க மீண்டும் வேற விஷயங்களை சொல்லுவீங்க. இதுல பகுதியோ அடுத்த பாட்டுக்கு வரணும். ஏன்னா எல்லாம் சொல்லல, அதால கட் பண்ணுவோம். மெயினா ஸ்டார்ட் பண்ணுங்க. தேங்க்யூ வெரி மச். நன்றி நன்றி. இப்பொழுது கலா சிவகுமாரன் என்று எங்களுக்கு முதலாக வந்திருக்கின்றார்கள். கலா சிவகுமாரன் அவர்கள், அவர்களை முதல் அன்பாக வரவேற்போம் எங்களோட குரூப்புக்கு. கலா சிவகுமாரன் வந்து எனக்கு டாக்டர் ராணி அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறார். அவ வந்து டாக்டர் ராணி வந்து அவருக்கு எங்களோட பத்ரிஜி பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் மகளின் வீடியோ பார்த்து தான் அவ வந்திருக்கிறார். அவ்வளவு அவருக்கு எங்களை அட்ராக்ட் பண்ணியிருக்கு அவருடைய ஸ்பீச். வெண்டைக்கு அவங்களுடன் வந்திருக்கிறார். அவர்களை அன்புடன் வரவேற்று அவரோட கேள்வி என்னன்றது கேட்பார். பேசுங்கள் கலா. தேங்க்யூ வெரி மச். இப்படி ஒரு இன்ட்ரடக்ஷன் நான் எதிர்பார்க்கல. எனக்கு கொஞ்சம் என்ன சர்ப்ரைசிங்கா இருக்குது. இந்த சும்மா நான் வந்ததுக்கே நீங்க இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி என்ன வரவேற்கிறதுக்கு மிக்க மிக்க நன்றி. அதோட டாக்டர் சதா மேனோட அந்த பேச்சு வந்து எனக்கு என்ன பொறுத்தளவுல, நான் வந்து இன்சுலின் டிபெண்டன்ட் டயபெட்டிக் பேஷண்ட். ஒரே போராட்டம் தான். எனக்கு செல்ஃப் டிசிப்ளின் பெருசா இல்ல. அப்பப்ப வெறும் ஒரு கொஞ்ச நாளைக்கு செய்வேன், திருப்பி பழையபடி ஓல்டு ஹேபிட்ஸுக்கு போயிடுவேன். ஆனா இப்போ உங்களோட பேச்ச கேட்கல இவ்வளவு மோட்டிவேட்டடா நீங்க ஒன் ஆஃப் அ கைண்ட் போலதான் எனக்கு தெரியுது. இந்த மாதிரி மோட்டிவேஷன் எல்லாருக்கும் வராது. ஆனா இப்ப நீங்க இந்த தியானம் அதுல தியானம் கூட நானும் தான் தியானம் செய்யறேன். பெருசா ரெகுலரா செய்யறேன்னு சொல்ல மாட்டேன். மேபி நான் இந்த தியானத்தை ரெகுலரா செய்தாதான் அந்த செல்ஃப் டிசிப்ளின் எனக்கு வரும் என்று நினைக்கிறேன். அடுத்த கேள்வி வந்து நீங்க வந்து அந்த திணை குரக்கன் அதுகளை பற்றி சொன்னீங்க. அது வந்து அரிசிமா கலக்காமல் புட்டு இடியப்பம் செய்யலாமோ? தனியா குரக்கன் மாவுல இடியப்பம் புட்டு இதுல சொல்றேன் நான். எல்லாம் சொல்றது அதுல வேற கோதுமமா அரிசிமா உண்டு. நான் ஒரு சமையலும் கலப்பதும் இல்லை, வாங்குவதும் இல்லை. எனக்கு யாரும் விசிட்டர்ஸ் வந்தா மட்டும் அவைகள் அது மட்டும் சாப்பிட்றாக்கள்ண்டா அவைக்கு செய்து கொடுப்பேன். ஆனா நான் அதை சாப்பிட்ற இல்லை. உளுத்தம்மா விருப்பம்னா நீங்க கொஞ்சம் கலக்கலாம். புட்டாவி கேக்கல குரக்கன் மாவோட ஒரு கொஞ்சம் உளுத்தம்மா கலக்கலாம் விருப்பம் வேண்டாம். மற்றபடி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. அதுதான் என்ன முதல் கேள்வி. நீங்க போட்ட உங்களோட அந்த படத்துல இருந்து அதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து இருக்கிறோம். என்னடா சாஃப்டா வாரதுக்கு அதுல சிலது குரக்கன்மா நீங்கள் சரியான முறையில தயாரிக்க வேணும்னா குரக்கன் அரிசியை வாங்கி விட்டு அரைக்கலாம். அரைச்சு எடுத்திருக்கிறேன். அது வித்தியாசமா இருக்கும். இன்னும் ருசியாக இருக்கும் புட்டு, குரக்கன் புட்டு. மாவுல என்ன இருக்குன்ற கேள்வி எனக்குள்ளேயே வரும் சில நேரத்துல. அப்ப நான் அரிசி எடுத்து பாவிக்கிறது. இப்ப தின அரிசி எடுத்து நான் பிட்சா பேஸ் செய்ய எனக்கு தெரியும் என்ன அரிசியில இருந்து செய்தேன். அப்ப 100% சாரி
அடுத்த ரெண்டாவது கேள்வி என்னன்னா குஸ்குசும் அந்த கோதம்பமா கேட்டகரியில தான் வருமா? அதுல இருந்துதான் தயாரிக்கப்பட்டது. ஹோல் மீல் குஸ்குஸ் என்றாலும் ஹோல் மீல் ஹாஃப் மீல் ஒன்றும் அதுகள் சரி வராது. நீங்கள் அதுவும் இன்சுலின் எடுக்கிறீங்களா நீங்கள் இன்னும் கூட கவனம். மற்றது என்னன்னு சொல்றோம், அன்பார்ச்சுனேட்லி அதிகமான ஆட்களுக்கு என்ன நடக்கிறேன்டா, இன்சுலின் எடுக்கிற ஆட்கள் நாங்கள் கூட சாப்பிட்டுட்டு கூட இன்சுலின் அடிக்கிற பழக்கங்களும் இருக்கு. அதுதான் அந்த பிரச்சனைக்கு காரணம். இருக்கு நம்ம பலர், நான் உங்களை என்று சொல்ல இல்ல, அதுதான் என்னன்னு டேஞ்சரஸ். என் ஹஸ்பண்டுக்கு இன்சுலின் போடாண்டு வலிக்கிட நான் தான் என்னோட படிச்ச ஜிபி, அவர் என்னோட படிச்சவர், அவருக்கு சொல்லிட்டேன் கொடுக்க வேண்டாம் சொல்லி போட்டு நானும் அதையே சாப்பிடுறேன், நீங்க அதை சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, வீட்டுல ஒரே சமயம். கொஞ்சம் செத்து போங்கല്ലോ. இப்ப இந்த மெத்தைகளுக்கு பழகின நாக்கு திருப்பி சாப்பாடு வெறுக்கிறதுக்கு அது நல்லது. ஒருவேளை அது நல்லது தெரியாது. நான் பதில் சொல்லலாம். நீங்க தொடர்ந்து மெடிடேஷனுக்கு வந்தீங்கன்னா இங்க லதா மாஸ்டர் ஒரு ஆள் இருக்கிறா, அவவும் அனுபவம் உங்களோட ஷேர் பண்ணலாம். அவருக்கும் டயபெட்டிஸ் இருந்து கடுமையா இருந்து இன்சுலினுக்கு போகாமல் இன்றைக்கு எல்லாம் விட்டு டயபெட்டிஸும் ஹீல் பண்ணி பிளட் ப்ரெஷரும் நார்மலுக்கு 16 வருஷம் பிளட் ப்ரெஷர் இருந்து இப்ப ட்ரீட்மெண்ட் ஒன்றும் இல்லாம இருக்கிறா. அவவிடமும் கேட்கலாம், இந்த தளத்துக்கு தான் இருக்கிறான். ஓகே, கலா மாஸ்டர் வணக்கம். எங்க தியான குடும்பத்துக்கு வந்ததுக்கு வெல்கம் வெல்கம் வெல்கம். இதுல என்ன சொல்ல வரேன்னா, நீங்க 41 நாள் கட்டாயமா தியானம் செய்யுங்க. உங்களுக்கு எந்த நெகட்டிவ் திங்கிங் வராது, எந்த செகண்ட் ஒப்பீனியன் நீங்க கடைசி வரைக்கும் போக மாட்டீங்க. இந்த ஸ்மார்ட் ஈட்டிங்லயே ஃபுல்லா நிப்பீங்க. 41 நாள் பிறகு என்னோட நீங்க கதைக்கலாம். இந்த காலத்துல நீங்க எங்களோட ஷேர் பண்ணலாம். சோ 41 நாள் கழிச்சு எங்களோட நீங்க எஸ்பெஷலி சதா மாஸ்டருக்கோ அர்தனி மாஸ்டருக்கோ ஸ்ரீகாந்தா மாஸ்டரோட நீங்க இருந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க எங்களோட ஷேர் பண்ணலாம். இப்ப நீங்க ட்ரை பண்ணாம எதுவும் சொல்ல முடியாது. கட்டாயமா 41 நாள் நிச்சயம் உங்களுக்கு அந்த பலன் இருக்கு. ஓகேங்களா? Okay, thank you so much. Thank you very much. I will take that challenge. Thank you. Challenge and என்ன சொல்ற செகண்ட் ஒபினியன் தேர்ட் ஒபினியன் அந்த எதுவுமே இருக்க கூடாது. ஃபுல் கான்சென்ட்ரேஷன், ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி இந்த தியானத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் try to come at 8:30 PM UK time. உங்க மூலியமா நீங்க இன்னொரு 10 பேருக்கு நீங்க போய் சொல்ல போறீங்க, இன்சுலின் எடுக்காதீங்க, டயபெட்டிக் இஸ் நாட் a disease. உங்க வாழ்க்கை முறையே தான் நீங்க மாத்தணும், அவ்வளவுதான். நீங்க எந்த பத்தியும் கவலைப்பட வேணாம். நான் கேரண்டி கொடுக்கிறேன், இந்த தியானம் என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்த காரணமே இந்த வில் பவர் வந்தது இந்த தியானத்து மூலம்தான். அதுக்குத்தான் சதா மாஸ்டரும் ட்ரை பண்ணி இந்த மில்லட்டை கொண்டு இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. இதே டைம் தான் இதுதான் வெஜிடபிள்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணதும் இந்த காரணத்துக்கு தான். சோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்க சூஸ் பண்ணலாம். திணையில சூஸ் பண்ணலாம் மில்லட்டை. எனக்கு நான் சூஸ் பண்ணது வெஜிடபிள்ஸ். அதுதான் என்னோட மெயின் கோர்ஸ். டாக்டர் சாதாண்ட மெயின் கோர்ஸ் மில்லட்ஸ் ஃபேமிலி வெஜிடபிள்ஸ் தான், பட் மெயின் கோர்ஸ் அவங்களுக்கு அதான். சரிங்களா? சோ 41 டேஸ்க்கு வாங்க, கட்டாயம் உங்களுக்கு அந்த ஒரு பலன் இருக்கு. நீங்க வித்தியாசமா இருப்பீங்க. தேங்க்யூ சோ மச், வெல்கம். ஓகே, நீ டைம் ஆகி கொண்டு இருக்குது மாஸ்டர். சாரி. வணக்கம். நான் ஒரு விஷயம் டாக்டர் சதா மனோ கொஞ்சம் கூட சொல்ல கொஞ்சம் போகின்றேன். அதாவது நாங்கள் சாப்பிடும் பொழுது அது ஒரு தியானம் மாதிரி சாப்பிட்டால் இன்னும் குறைய வரும். தியானம் போல சாப்பிடுறா மைண்ட்ஃபுல்னஸா சாப்பிடுறோம். அதாவது சாப்பிட்டு கொண்டிருக்க டெலிவிஷன் பார்க்கக்கூடாது, டெலிபோன் பார்க்கக்கூடாது, ஆக்களோட கதைக்கப்படாது. அப்ப அதோட தியானமா எடுத்து இங்க டைஜஷன் முடிச்சிருவானோ இதுக்கு இல்லை. அப்ப இங்க டைஜஷன் வாய்க்குல முடிச்சீங்களா அப்ப நீங்க குறைவா சாப்பிடுவீங்க. இப்ப சில பேர் 5-10 நிமிஷம் சாப்பிடுறது என்னன்னா படவரண்டு எல்லாத்தையும் போட்டு அடைகிறது. அது தியானம் அல்ல. எந்த முறையிலும் நீங்கள் 24 hours நீங்கள் தியானத்தை செய்யலாம். 24 மணித்தியாலம் படுக்கைக்கையும் ஒரு தியானமா இருக்கலாம், நடக்கைக்கையும் தியானமா இருக்கலாம், சாப்பிடைக்கையும் தியானமா இருக்கலாம், இன்னாரோட பேசிக்கையும் அதுல சரி ஐ கான்டாக்டோட அவரோட கதைக்க வரும். எல்லா விதத்திலும் இந்த தியானத்தை 24 மணித்தியாலம் நீங்கள் செய்யலாம்.
சொன்னபடியா நீங்க சாப்பிடக்க கூட நீங்க இப்ப சொன்ன மாதிரி உங்களுக்கு ஓகே ஒரு பார்ட்டிக்கு போனா கஷ்டமா இருக்கும்னா நீங்க கொஞ்சமா சாப்பிட்டீங்கன்னா தப்பிடுவீங்க. மற்ற வேலையெல்லாம் நல்லா போட்டு ரோல் சேம் அதையும் சாப்பிடுங்க உங்களுக்கு விருப்பமா இருந்ததுன்னா அது நீங்க ஒன்றை சாப்பிடலாம், ஒன்றும் செய்ய இயலாது. ஆனா அல்லாட்டிக்கு நீங்க டாக்டர் சதா மனோ செய்யற மாதிரி அதை காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ள போக வேண்டிய அந்த பாட்டு வழியை அது கஷ்டமா இருக்கும்ன்ற வழிதான் நான் சொல்றேன். ஆனா குறைவா சாப்பிட சொல்றேன். இதை நீங்க சொன்ன தியானம் முறையா சாப்பிடுற முறைதான் நான் செய்யறது. நான் டிவிக்கு முன்னால இருப்பதும் இல்ல, ஒருவரோடையும் கதைச்சு கொண்டும் இருக்கிறது இல்ல, போன் வச்சிருக்கிறது இல்ல. சாப்பிடுற நேரம் சாப்பாடு மட்டும். இந்த தியானத்துக்கு வந்த பிறகுதான் கூடுதலாக அதை செய்கிறோம். அது நாங்களும் அப்படித்தான் தியானத்துக்கு வந்த பிறகுதான் இதெல்லாம் கூடுதலாக எல்லாம் முந்தி டிவிக்கு முன்னாலதான் சாப்பாடு சாப்பிடுறது. வேற ஒன்று சொல்லிட்டு அதோட தியானத்துக்கு இப்ப முதல் வந்திருக்கிற கலா சிவகுமாரனுக்கு நல்லா விளங்கி இருக்கும். என்ன தியானம் வேண்டா சும்மா இந்த கண்ணை மூடிக்கொண்டு யோகி மாதிரி காட்டுக்குள்ள போறது அல்ல, நடைமுறைக்கு அப்ளை பண்றது. உங்களுக்கு சரோ சுந்தரலிங்க மாஸ்டர் மிகவும் விளக்கமாக சொல்லி தருவார்கள் எப்படி தியானம் செய்யும். இந்த தியானம் சரியான இங்க உங்களுக்கு வேற நார்மலா சொல்றது எங்களுக்கு தங்களுக்கு நேரம் இல்லை என்ற ஒரு உங்களுக்கு கணக்க நேரம் எல்லாம் செய்தீங்களா உங்களுக்கு நேரம் பெற. நாங்கள் 3 நேரம் செய்து ஆக்களை என்டர்டெயின் பண்றதும் செய்கிறோம். அதே போல நாங்கள் விசிட் பண்றோம். நாங்கள் அப்படி இன்றைக்கு தேர்தல் நான் தேர்தலா போக எல்லாரும் கண்டுட்டு கேட்கிறேன், இது என்ன இவ்வளவு மெலிஞ்சிட்டீங்களே, நான் டயட் பண்ணவே இல்லை, இவ்வளவு மெலிஞ்சிட்டு நாங்க எல்லாம் தியானம் எல்லாரும் வாங்க தியானத்துக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியே அன்றைக்கு கலா மாஸ்டருக்கு நீங்க சரோ மாஸ்டர் மிக விளக்கமாக ஒரு சொல்ல வேணும் எவ்வாறு தியானம் செய்யறாங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் 41 நாள் வந்து செய்து பாருங்க, உங்களுக்கு நீங்களே மாறிடுவீங்க. கலா நீங்க வந்த சந்தோஷம். ஆஃப்டர் 1 இயருக்கு முன்னாடி நான் கலாக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். பட் இன்றைக்கு வந்த சந்தோஷம். ஒழுங்கா வந்து ஒழுங்கு. தேங்க்யூ. எனக்கும் ராஜிக்கும் இவாக்கு தான் முதல் கொடுத்தேன் நான் வர சொல்லி. பட் she was thinking எனக்கு என்னவோ அது நேரம் சரியில்லையோ என்னவோ தெரியாது, அது ஒட்டே இல்லை. இன்னைக்கு வர வேணும் போல இருந்தது. ராணி அந்த லிங்க் பிரமிடாது இதெல்லாம் இன்னும் எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வேண்டி உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டாங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டாங்க. வேற எதுக்கும் போறோம். அதான் நான் நாளையா நிகழ்ச்சியை சொல்ல போறேன். அதாவது நாளைக்கு லிங்கரட்னம் அவர்கள் பாரதியாரின் வழிகாட்டல் பற்றி பேச போவர். சிட்னி ஆஸ்திரேலியால இருக்கிறார். இவர் அருமையாக பேசக்கூடியவர். நான் இப்படி பாரதியாரை பற்றி வழிகாட்டல் பற்றி பேச போறாருன்னு நான் பாரதியார்ட்ட பேத்தியாருக்கு நான் டெலிஃபோன் பண்ணி சொல்லி தான் கட்டாயம் பாருன்னு சொல்லி இருக்கிறார். அவர் வந்து நாளையே கலந்து கொள்கிறார். அந்த பேச்சை கேட்டு நடகன்னு ரசிக்கிறவர். பாரதியார்ட்ட கொண்டு எங்கட தளத்தில் வந்து பேசிட்டு ஸோ உங்களுக்கு நேரம் கிடைச்சா நாளைக்கு 11 மணி யூகே டைம் வேறுங்க. அது வந்து 8 மணி சிட்னி டைம், 3:30 மணி இலங்கை இந்திய நேரம் இருக்கும். ஸோ மிஸ்டர் பரமசாய பஞ்சாயத்து உனக்கு அவங்களோட குரூப்ல இன்ஃபார்ம் பண்ணி எப்படிங்கோ நான் அனுப்பி உங்களோட இருக்குத்தானே வந்திருக்கு, வாட்ஸ்அப்ல வந்திருக்குங்க, குரூப்ல இருக்குங்களே, அதுக்கு ஆக்களை சொல்லுங்க. ஒரு கணவருக்கு சொல்றவர் 2 பேரையும் சொல்லி விடுங்க. ஸோ நாளைக்கு இது நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம். இப்பொழுது எல்லாரையும் மியூட்டுக்கு போயிட்டு நாங்க தியானத்துக்குள் செல்வோம். எல்லாரையும் மியூட்ல போடுறேன்னா இப்பொழுது சரோ சுந்தரலிங்கம்மா. நன்றி டாக்டர் சதா மாஸ்டர், மிக அருமையான பேச்சு, மிக்க நன்றி. இப்பொழுது சரோ சுந்தரலிங்க மாஸ்டர் அவர்கள் தியானத்தை வழி நடத்துவார்கள். சிட்னியிலிருந்து அவர் வந்திருக்கிறார்கள். சரோ மாஸ்டர் நீங்க அன்மியூட் பண்ணலாமா? பண்ணுங்க. நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். முதலில் நான் தியானத்தை பற்றி தொடங்கும் முதல் டாக்டர் சதா மாஸ்டர் உங்களுடைய அருமையான பேச்சு, வெரி இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் வெரி மோட்டிவேட்டிங் ஸ்பீச் ஆன் ஹெல்தி ஈட்டிங். தேங்க்யூ வெரி மச். இப்பொழுது நாங்கள் தியானம் பற்றிய ஒரு சிறு விளக்கத்தை பார்த்து கொண்டு தியானத்துக்கு செல்வோம். தியானம் என்பது இன மத வேறுபாடு இன்றி மன அமைதிக்காக மேற்கொள்ளப்படும் ஒரு சுலபமான வழிபாடு ஆகும்.
தூக்கம் என்பது விழிப்புணர்வற்ற தியானம். இங்கு நாம் மேற்கொள்ளும் ஆனாபானசதி தியானம் விழிப்புணர்வுடன் நமக்குள் நாம் செல்லும் பயணம். இந்த தியானத்திலே எமது இயல்பான சுவாசத்தின் மேல் கவனம் செலுத்தி கண்களை மூடி அமைதியாக தியானம் செய்யும் போது நாம் எம்முள் இருக்கும் தெய்வீகத்தை உணர்ந்து வீடு பேறு அடைய முடியும். தியானத்தின் மூலம் உங்கள் ஆழ் மனதை எழுப்புங்கள். அது விழித்தெழுந்தால் இன்பம் என்னும் அகிலத்தை காணலாம். தியானத்தின் மூலம் எம்முள் நிறைந்திருக்கும் ஜீவாத்மா பூர்ண ஆத்மாவாகி பரமாத்மா நிலையை அடைய வழி பிறக்கும். இதுவே பேரானந்த நிலை ஆகும். இப்பேரானந்த நிலையை நீங்கள் அடையும் பொழுது தியானத்தின் மூலம் பல நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். அதாவது அமைதியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, அறிவுபூர்வமான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். இப்பொழுது நாங்கள் தியானம் செய்யும் முறை பற்றி சுருக்கமாக கவனிப்போம். தியானத்துக்கு முன்பும் பின்பும் இளம் சூடான நீரை அருந்திக் கொள்ளுங்கள். இது உங்கள் தொண்டை வறட்சியை போக்க உதவும். ஒரு அமைதியான இடத்தில் வசதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். உடலை தளர்வாக வைத்துக் கொண்டு நிமிர்ந்து உட்காருங்கள். மூக்கு கண்ணாடி அணிந்திருந்தால் அதனை கழற்றி விடுங்கள். கை விரல்களை ஒன்றுடன் ஒன்று இப்படி கோர்த்து மடிமேல் வைத்துக் கொள்ளுங்கள். கால் பாதங்களை இப்படி ஒன்றின் மேல் ஒன்றாக கிராஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடி உங்கள் இயல்பான சுவாசத்தின் மேல் கவனம் செலுத்தி சிந்தனைகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இயல்பான சுவாசத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். ஏனெனில் இதுதான் உங்களுடைய மனதை சிந்தனைகளில் இருந்து வெளியே கொண்டு வரும். தியானத்தின் போது ஒரு இனிமையான இசை வழங்கப்படும். இந்த இசையின் பின்னணியில் நாங்கள் இப்பொழுது தியானத்தை மேற்கொள்வோம். நன்றி.